ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு RupanTravel. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வீடியோ கேரளாவில் எல்லாருக்குமே தெரியும் போட் டூர் சரியான ஃபேமஸ் போட் ஹவுஸ். நாங்கள் இப்போ ஒரு பீச் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்கிறோம். இனித்தான் போட் ட்ரிப்புக்கு போக போகிறோம். இது நாங்கள் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ் ஒரு பீச்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். ஒரு சரியான கிராமம் உண்டு. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றி வாழையல் தென்னை, அங்கால லேக் நடுவில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ். அதுதான் புக் பண்ணி நாங்கள் எடுத்திருந்தோம். இப்போ நாங்கள் கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து போட் ஹவுஸுக்கு போகிறோம். போட் ட்ரிப் தான். அங்கே போட்டு இப்படின்றெல்லாம் இருக்கிறெல்லாம் பார்க்கலாம். அப்படியே வாங்க தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே மறக்காமல் இப்போ தான் என்னென்னு சொன்னதை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ச்சியாக வரும். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே தொடர்ச்சியாக. அப்படி வேறுங்க அவ்வளோ சோழியாக இருக்குது. பாக்கு மரம், பிலா, தேக்கு, நிறைய மரங்கள். ஹவுஸ்போட் ஆலப்பூர் பாருங்க. நிறைய போட் பார்க் பண்ணியிருக்கு. கேரளா போட்டிங் ஏரியா, போட்டிங் நிறைய நிற்கிது. ஐலாண்டு போகுது. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். தென்னை வாழை அழகாக இருக்குது. சின்ன சின்ன போட்டு வீடுகளுக்கான போட். தென்னை இதில் ஆறு எத்தனை காசு போட்டு ஓடிக்கொண்டு இது பார்க்கிங் நினைக்கிது. காசு போட் வருது தெரியுது. இல்லை ஆலப்பூர் பாருங்க, கிராம ஏரியா செம்மையாக தான் இருக்குது. ஃபீல் எல்லாம் பூ மரங்கள், தென்னந்தோப்பு தான். ஆலப்பூர் லோக்கல் ஏரியா, நல்ல கிராமப்புறம். பாலியல் ஊரில் பேரங்க எல்லாம் சுற்றி தென்னை வாழை பிலா அப்படியா தான் இருக்குது. இயற்கை. இப்போ நாங்கள் போட்டு ஹவுஸ் போட் நான் எடுக்க போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குது. கேரளா ஆலப்பூரில் நிற்கிறோம். இப்போ அங்கே நிறைய போட்டு நிற்கிது. பார்ப்போம். உள்ள ஓட்டு பார்த்துட்டு செலக்ட் பண்ணுவோம் எந்த ஒரு நல்லா இருக்குன்னு. யாருங்கெல்லாம் பாங்கில் நிற்கிது. 8000 ருபீஸ் சொன்னாங்க. இப்போ சீசனில் அதோடைய 8000 ருபீஸ். சீசன்டா நம்பில கூட. இதுதான் இந்த போட். அதுங்க 3 ரூம் இருக்குது. கீழ்ப்பகுதி வாஷ் பண்ணுறதா. ரெண்டாவது
இப்போ நாங்கள் வந்து போட் வந்து பார்த்து ஓகே பண்ணிட்டோம். வந்து இப்போ என்னென்ன எங்களுக்கு சாப்பிட்ற ஐட்டங்கள் வந்து சாப்பாடெல்லாம் சேர்த்து தான் அந்த காசு வந்து. ஆனால் வந்து எதனாலும் எங்களுக்கு விரும்பின ஐட்டங்கள் வந்து வெளியில் வாங்கிட்டு போனால் ஒரு ஃபன்னாக இருக்கும். 20 ரூபாய் நிற்கிறதானே அதை போட்டு எப்படி போட் ட்ரிப் இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து வாங்க தொலைச்சா வீடியோக்குள்ளே. எல்லா போட்டும் பார்த்து நினைக்குது. நாங்கள் இப்போ வடிக்கிட்டேன். இங்கே எல்லாம் போட் ட்ரிப்புக்கு வேறு நான் பேனாக செஞ்சு வந்தேன். நிறைய போட் நீங்கள் வேறுங்க ஒரு விலைக்கு ஒரு இப்போ சீசனில் வரையா நேராக வந்தீங்கன்னு சொன்னால் காய்ச்சி பேசி நல்லா சீப்பாகவே இருக்கலாம் போட்டு. நல்ல வியூ எத்தனை போட்டு பார்க்க நிற்கிது. தமிழ் டிஃப்ரெண்டாக இருக்குங்க. இப்போ நாங்கள் போட் டூர் விளக்கிட்டாச்சு. வேறுங்க செம்மையாக இருக்குது போட். 9,000 ருப்பீஸுக்கு பர்த்டே சொல்ல நல்ல போட். இதில் வேறுங்க பச்சை பசல் எந்த அழகாக தான் இருக்குது. இது ஃபுல்லாக தென்னந்தோப். நல்ல வீடு பாருங்க. வீடு எல்லாம் பார்க்க செம்மையாக தான். இதில் போட்டு பாருங்க 2 ரூம். இதான் எங்களோட ரூம். நல்ல பாத்ரூமில் நல்ல கிளியர். நல்லா தான் இருக்குது போட். நல்ல கிளியர். உங்களுக்கு இது நல்ல வியூ ஒன்று முடிஞ்சு இதை எடுத்தீங்கன்னா போட் இதை எடுத்தாலும் நல்ல வியூ பாயிண்ட். ரூமில் இருந்தோட வியூ பார்த்துக்கிட்டு போகலாம். 2 சைடும் வீடுவார். நல்ல ஹோட்டல், பீச் ஹவுஸ் அப்படி தான் நிறைய இருக்குது. போட்டோட நிறைய போட்டிருக்கு. வேறுங்க எத்தனை போட் டூர் வந்து கொண்டிருக்காண்டு. எத்தனை போட் போகுது? 1 2 3 அங்கே 4 நிற்கிது. அங்கால 5 6 இது சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அதில் நிப்பாட்டுவாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி கிரில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்லாம். நான் மீன் கனவாக வாங்கினாங்க. நான் க்ளீன் பண்ணி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். கேரளா சீரீஸ் இதுன்ற இன்னொரு தொகுதி வந்து அடுத்த வீடியோவில் நான் நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கன்னு சொன்னால் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு பார்க்க இன்னும் இலகுவாக இருக்கும். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிங்கன்னு சொன்னால் எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்ல நல்ல வீடியோக்கள் போட உதவும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.